வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா குபோட்டோ MU 4501 மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்துருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2022 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகிரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகிரியில் வருது. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. ஆயில் பிரேக்கு டுவல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க, டாப் இருக்குது, ஊக்கு பெட்டு, கை செட்டு, சைடு சேனலாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் கம்பெனியில் இந்த ஒரிஜினல் டயர் தான் 90 to 95% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா அது மாதிரி 90 to 95% இருக்குது. 4 டயருமே ஃபுல் டயர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்திங்கன்னா 400 மணி நேரம் தாங்க வண்டி டோட்டலாக ரன் ஆகிருக்கு. சேர் ஓடாத வண்டிங்க. புக் கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் எப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. புக் வந்து கரண்டில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மதுரை பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட்